வாங்க போறீங்களா? ஷோரூம் இன்சூரன்ஸ்னால அன்னெசரியாக உங்கள் காரோட ஆன் ரோட் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண விடாதீங்க. அண்ட் நீங்கள் இப்போ மஹிந்திரா XUV 700 மாதிரியான கார்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு டீலர் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு 1.55 lakhs வரைக்கும் போகும். ஆனால் ஆக்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு 57,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இப்போ டேரெக்டாக ஆக்கோ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய டீலர் கமிஷன் எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 97,000 இதில் நீங்கள் சேவ் பண்ணுவீங்க. இன்னொரு பெரிய மித் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைம்ஸ்க்கு உங்களுக்கு வந்து டீலர்ஸ் டைப் வேணும்னு சொல்கிறது. அது சுத்தமாக கிடையாது. ஆக்கோவோட கேஷ்லெஸ் ரிப்பேர் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் வைடாக உங்களுக்கு ஆத்தரைஸ் கராஜஸில் அவைலபிளாக இருக்கும். அண்ட் மோர் தென் தட் இப்போ வரைக்கும் இவங்க வந்து 4.9 lakhs ப்ளஸ் கிளைம்ஸ் வந்து செட்டில் டவுன் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்ப்ளீட்டாக உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் பையராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்கோ தான் சூஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்போவே நீங்கள் ACO.com விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஆக்கோ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நிறைய சேவ் பண்ணுவீங்க.